ஸோ தைலத்தை தேய்ப்போம். Hey guys, welcome back to our channel. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம். நம்ம வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு குட்டி பெல் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கான எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ கைஸ், தும்மல் வரதுக்காக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பெப்பர் எடுத்திருக்கோம் அண்ட் மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ என்கிட்ட இப்போ வந்து பெப்பர் பொடி இருக்குது. நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா. டெரரா நம்ம மாட போயிடுச்சா? என்ன ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. லேட்டாக வருமோ தும்மல்? வர மாதிரி இருக்கு, ஆனால் வரல. ஓகே, அடுத்து நம்ம மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணலாம். அப்படியே ஷாக் ஆயிட்டேன். Hey, don't worry, why are you crying? Leave it. Be happy. Cool down, cool down, cool down. ஒரு தடவை தான் வந்திருக்கு. பெப்பரை விட மிளகாத்தூள் ரொம்ப மோசமாக இருக்கு. எந்திரிச்சு லேட்டாக வருதோ, லேட் ஆகுமோ வரதுக்கு, உடனே வராது போல் தும்மல். டக்கு டக்குன்னு தும்மல் வந்துடும். ஏன் இதில் மட்டும் ரொம்ப லேட் ஆகுது? கண்ணு தான் எரியுது. அழுதுருவேன், சளி பிடிச்சி அழுதுருவேன். வரல. வந்து இது இருக்கு இல்லையா, கர்ச்சிப், இதை வச்சு ட்ரை பண்ணலாமா?
கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. இதுக்கு மேலே முடியாது. ஓகே, இந்த பொடி யூஸ் பண்ணதை விட இந்த கர்ச்சிஃபில் பண்ணேன் இல்லையா, அதுதான் ஈஸியாக வந்து தும்மல் வர வைக்கிது. நம்ம வந்து இந்த சேலஞ்சை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ஓகே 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 கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணலாம். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு குட்டி பெல்ல ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய் பாய்.